ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம ஃபஸ்ட் டைம் கேம் ப்ளே பண்ண போகிறோம். சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரோப்பிரோ வைஸ்டோன்னு ஒரு கேம் இருக்குது. அது எப்படி விளாடுறதுன்னு பார்க்க போகிறோம். சரி, இது எப்படி விளாடுறது பார்ப்போம். ஹேமரில் இருக்குதா? எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதை நான் எப்போயும் விளாண்டுட்டு இருந்தேன். சின்ன வயசில் விளாண்டது எனக்கு விளாடவே தெரியாதுங்க. இதில் நிறையா அப்டேட் பண்ணதுனால கொஞ்சம் வேகமாக ஓடுறான் இவன். சரி, நல்லா ஓடுறான் போய் போலீஸ்கார் எடுத்துக்கலாம். போலீஸ்கார் அவருக்கு மேடம் இல்லை, அப்படியே சாவடிச்சிருவேன். ஏய் போ, தூரப்போ. ஏய் தூரப்போங்கிறேன். கிளம்பு. ஏய் போலீஸ் அங்கே பாருங்க, போலீஸ்கார். நம்ம எதுக்கு அவனுங்க கூப்பிட்டுக்கிட்டு தேடி வாங்கடா. தூரப்போ என்னமோ நீ தான் பெரியவன். ஐயோ போலீஸ்கார் வந்துட்டானே. பாருங்க, செலந்தி வேலை விட்டுக்கலாமா? இல்லை 2 3 குதிரை. நாட்டை வேவு இல்லை, நாட்டு இல்லாத வேவு இல்லைடா. நான் யாரும் தெரியுதா? ரோப்பிரோ வைஸ்டோனோட மன்னன்டா. இப்போ நான் போகிற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நீங்கள்னா கறி கலங்கி போயிடுவீங்கடா. ஐயோ என்ன இது குதிச்சு? ஐயோ அங்கே பாருங்க, ஏதோ சிவப்பு கலரில் இருக்குது. இல்லைங்க, அந்த கோட்டில் ஏதோ சிவப்பு கலரில் இருக்குது, பார்த்தீங்களா? நீ போய் பாட்டு வரலாம். இல்லைங்க, அங்கே என்ன அது ஏதோ ஒரு வெப்பன் இருந்தால் நல்லா வெப்பனாக எடுக்கலாம். வில்லங்கீது இருப்பான். வில்லங்கீது இருந்தாலும் நம்ம மறுக்கவே சாலாயிரும். அப்புறம் ஆமாம், குதிரா இங்கே குதி. சூப்பர்ரா நீ தம்பி. குதிரா இங்கே குதிரா. என்னடா பண்ணுறாங்க அங்கே? ஏய் சொல்கிறாங்க. ஐயோ ஏய் என்கிட்ட வேறு மெடிக்கெட் இல்லைடா. என்னடா இவன் மினிகன் வச்சிருக்கிறான். டே மினிகன்றா. டே ஐயோ செத்துட்டானே. மாட்டினேன். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு போயிடணும் வருது. கொஸ்டின் ஃபெயில். யாராவன்? அண்ணோனா? அட்டன் பண்ணு. கீப் நியூ பவர்ஃபுல் வெப்பன் ஃபார் த டெஸ்ட். இருக்குது. எனக்கு ஒரு வண்டி தான் தேவை. என்னாக்கா பாருங்க, ஆம்புலன்ஸு என்னது COVID கோவிட். கொரோனா வைரஸ் இதிலே கொண்டு வந்துட்டீங்களேடா. கேம்லேயும் கொரோனா வைரஸ்னால் எப்படா நிம்மதியாக மனசு விளாடுறது? சேத்தப்பாயிடா. மூஞ்சி மோகரையும். என்னடா இப்படி கொடுக்குறீங்க? ஆம்புலன்ஸில் ஸ்பீக்கர் வருமே. போலீஸ்கார் யாருமே இல்லை. போலீஸ்கார் சாரி, நான் தான் கொஞ்சம் தப்பாக போட்டேன். 400 மீட்டர் இருக்குதுங்க. என்ன ஆமாங்க. ஏங்க இங்கே பாருங்க, டெஸ்ட்டுன்னு வந்துட்டு எந்த கண்ணுமே கொடுக்க மாட்டாங்களா? இன்னொன்று நல்ல கண்ணை கொடுத்துருக்குறாங்க. பிஸ்தல் அந்த முன்ன பிஸ்தல்லாம் கூடுகலை. அட்ரா குரா. நாமெல்லாம் ஓட தேவையில்ல. நான் அப்கிரேட் பண்ணியிருக்கிறேன். அந்த இதை அப்கிரேட் பண்ணால் இதை சுடலாம். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கேம் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். சரி சார், நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் ஒன்றும் பண்ணலாம். இதான்
ஏய் யாரு செட்டிங்கா தில்லு இருந்தால் ஒத்தவனும் வாங்கல. ஏய் லேடி உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஏய் ட்வின்ஸை நீங்கள் எப்படி சாவு ஒரு அடி செத்துற பத்தியா? ஓ சாவுலியா? வா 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 ரே வா. என்னடா டேய் உனக்கு கொஞ்சம் பண்ணியில் வச்சிருவோண்டா. டே கொஸ்டின் ஃபெயில்ரா டே. அவ்வளோதான்டா போட்டு மிஷன் ஜோன் வந்துட்டேன்டா நான். போட எவன்டா இருக்கிறதுக்கு யாரு செட்டிங்கா எல்லுந்தா ஒத்தமான வாங்கல. ஓ நீ தான் சாவலியா? அட்டி என்ன அட்டி விழுந்து தெரியுமா உனக்கு? ஸ்கையரு கில்லரா? என்னங்க புல்லட்டே தீரல? அடி எப்படி புழுகுனே தெரியாது உனக்கு. வேணாங்கிறேன் நில்றே. ஏய் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன் தேவலாம் வந்துட்டு இருக்கிறேன். சாவு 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 பள்ளி உள்ள போங்களா. அடிக்கிற அடியெல்லாம் திருப்பி திருப்பி இனிமே அண்ணன் வந்துட்டாலே உதவா. போ தூர போ. என்னது 55,000மா? எனக்குலாம் வேணாமாடா. நான் 100 ரூபா பரிசு. சரி நம்ம அது ஷாப் போயிட்டு பைக் ஏதோ நல்ல பைக்காக இருக்குதான்னு பார்த்து வரலாங்க. அதுதான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க எத்தனை சூப்பர் ஹீரோஸுன்னு. இந்த சாமி ஏய் என்னடா நீ இப்படி மாதிரிடா சைக்கிளில். யாருங்க ஜெயிப்பே 77 கொடுத்து இந்த ஏரோப்ளைனை வாங்கலாம். சத்தியமாக நல்லா இருக்கு கன்றா. ஏங்க ரேஸ் பைக்குங்க R15. ஓ சாமி டேங்க்கு. நம்ம 300க்கே சம்பாரிச்சு இதை வாங்கிக்கலாமாங்க? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அடுத்த வீடியோவில் போடலாமா வேணான்னு கமெண்டில் போட்டுருங்க. இந்த பைக் இப்போதைக்கு வாங்குறதுனா நம்ம இப்போதைக்கு நல்ல வண்டியாக பார்த்து வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இந்த பைக்கு தான் நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா அதில் தான் சம்பாதிக்க முடியுது. சரி நம்ம போயிட்டு காரை திருடுறது இல்லை இந்த மாதிரி பைத்தியக்கார வேலைக்கு பார்ப்போம். இல்லை மியூசிக்கன்னு வச்சுக்கலாம். இது என்ன கடைன்னு கமெண்டில் போடுறதுன்னு ஒன்றுமே தெரில. ஏதோ மியூசிக் கன்னு வந்துச்சு, அதை மட்டும்தான் நான் பார்க்குது. தம்பி ஆர்மி டேங்க் எங்க ஆர்மி ஹெலிகாப்டர் திருடலாங்க அடுத்த வீடியோவில். நீங்கள் கமெண்டில் போட்டுருங்க ஆர்மி ஹெலிகாப்டர் திருடலாமா வேணாமான்னு. இல்லைங்க போலீஸ்காரங்க அதுக்கு தான் என்ன மாதிரி உஷாராக இருக்கணுங்க. என்னடா சொல்ல மாட்டேங்கிறேன். சரி ஒரு சுராட்டி போ, நான் வேலையை பார்த்துட்றேன். குரா பாம்பு நம்ம ஒரு பேராஷூட் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பேராஷூட் தான் சரியாக இருக்கும். இல்லைங்க நான் போய் என்னது ஒரு என்னதுங்க ஏதோ ஸ்டார்ட் ஏதோ கேட்குது. நம்ம பண்ணி பார்க்கலாம். அதை கட் கொடு. லெட்ஸ் கோ டு அ குட் பிளேஸ். யூ வில் லைக் இட். டேய் சாவடிக்கிறேன் பாரு. என்ன சாக மாட்டேங்கிறான்? ஐயோ எறா வண்டியா ஓடுறா. டேய் நான் விட்றா. இவன் யாரா இவன்? வண்டி ஏறா பிளேஸுக்கு சொந்த பிளேஸ்க்கு எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. எனக்கெல்லாம் தெரியாது.
நான் காரை விட்டு குதிக்க போகிறேனே, நீ சேர்த்து போ. நான்லாம் கஷ்டி நான் அர்போட் கொடுக்குறேன்டா. அர்போட் என்னடா கொஸ்டின் ஃபெயிலுங்கிறீங்க? அடித்து சாதிச்சிருவேன். கொஸ்டின் ஃபெயிலாமா? கொஸ்டின் ஃபெயிலு. நாங்கள்லாம் 6ஆம் கிளாஸில் அடித்து பல்ல பேத்துவேங்கடா எல்லாத்தையும். நம்பிட்டேவா? அடித்து பல்ல பேத்தர மாட்டேன். என்ன ஒரே நிமிஷம். 2000 ரூபா கொடுக்குறாங்க. ஊரா ஓரா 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 அடலூசு பாயிரலாம் நடாது கிக்கா. அடிக்கிற அடியெல்லாம் திருப்பி திருப்பி கொடுக்கணும். சீம ராஜா இவன் எங்க தங்க ராஜா. சீம ராஜா ஏங்க இங்கே பாருங்க. AK-47 சொன்னாலும் வச்சுட்டு இருக்கிறான். பிஸ்டலு நான் அடிச்சு 3 பேர் இருக்காங்க. பள்ளி போடா பள்ளி. எங்கடா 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 எவனுங்க? பள்ளி போடா பள்ளி. உழுது அவனை கீழே போய் தானே உழுவு சொன்னேன். ஏங்க அடுத்த கேமில் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள். இதில் வந்து பார்ட் 5 வரைக்கும் நான் பண்ணுவேன். இந்த பார்ட் 5க்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னது ஜஸ்ட் 5000 எவ்வளோ? 800. அப்படியே பிச்சை காசா போகிறீங்களே ஐயா, இது நல்லா வேலையா உங்களுக்கு? நம்ம கார் எடுத்துகிட்டு போகலாம். புது போகிறப்ப இது பிடிச்சிருக்குது என்ன தரணும் அந்த மாதிரி தான் போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போட முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஜீப் எடுத்துக்கலாங்க. புது போகிறப்ப இது பிடிச்சிருக்குது என்ன தரணும் கையா தோறணும். இறங்கு இன்னும் ஒன்று பண்ணிட்டோம். நம்ம இந்த கடை எடுத்துக்கலாங்க. இதுதான் நல்லா சுசுகி 125 மாதிரி இருக்குது. அடுத்தது ராயல் என்ஃபீல்டு பைக் எடுக்கலாம். இது நல்லா ஸ்பீடு போடுங்க. போலீஸ்கார் மன்னிச்சிருங்கோ. சாரி சார் போலீஸ்கார். சரிங்க. ஏங்க ராயல் என்ஃபீல்டுங்க பார்த்தீங்களா? நம்மகிட்ட ராயல் என்ஃபீல்டு தர மாட்டேங்கிறானுங்க. ராயல் என்ஃபீல்டு வா கிளம்பலாம். எலக்ட்ரிக்கலா? வாடா, எனக்கு எலக்ட்ரிக்கலில் வேணாடா. ஃபங்க்கும் நல்லா இருக்குது. டேர்ன் ஆஃப் பண்ணிடலாம். சரி வில்லிங் தூக்க ஒரே நிமிஷங்க. நான் சூப்பரான இடமா பிடிச்சித்தரேங்க. எனக்குலாம் தேவையில்லப்பா. அது சூப்பரான இடமா பிடிச்சித்தரேங்க. இங்கே வரணுங்க. அந்த இடம் தான் அங்கே சூப்பராக இருக்கும். நான் சொன்னதுலேயே அந்த இடம் தான் நல்லா இருக்கிறது. அப்புறம் புது போகிறப்ப இது பிடிச்சி இருக்குது என்ன தரணும்னா ஜாலியாக ஹில்ஸ் ஏறலாம். அப்புறம் அங்கே தாங்க ஹில்ஸ் இருக்குதுங்க. இங்கே உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் வீடியோலாம் பார்த்தேங்க. இதில் வீடியோ வரும். அதில் நம்ம வந்து ஏடிஎம்லேயும் கொள்ளாடிக்கலாமா. அதில் வந்து அந்த ஒரு பேட்டர்ன் கொடுப்பாங்க. அந்த பேட்டர்ன் தான் நம்ம கரெக்டாக பண்ணிடணும்.
இல்லை அப்படின்னா நம்ம பண்ணலாமாங்க இந்த இதை இந்த கொள்ளையடிக்கலாமாங்க பேங்க்கை? நான் பார்த்து சொல்கிறேன். ஏதோ எனக்கு எங்கே பாருங்க, காலையிலேருந்து நைட் ஆகிடுச்சிச்சு, நைட்லேருந்து காலையில் ஆகுது. என்னங்க அது இப்படிலாம் பண்ணுறீங்க? உங்களை அடித்து பல்ல பார்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த ராயல் என்ஃபீல்டு எத்தனை பேர் ராயல் என்ஃபீல்டு வச்சுருப்பீங்க? எனக்கு பொறாமையாக இருக்குதுறான். எல்லாத்தையும் திருடிட்டு போகணுன்னு இருக்குது. என்ன பண்ணுறது? எல்லாம் வாழ்க்கைப்படி தான் நடக்கும். இதுக்கு மேலே ஆஃப் ஆகணும், எனக்கு இடம் தெரியும். ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, நம்மள ரேம்ப் பண்ணோமா? என்ன செய்றீங்களா? கிளம்பு. அப்புறம் இப்போ போய் புது பிறப்பு இது பிடிச்சிருக்குறீங்களே தரணம் பண்ணலாம். கண்ட்ரி புள்ளோ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உன்னை பள்ளி பண்ணிட்டோம் பார்த்தியோ கண்ட்ரி புள்ளோங்களா? உங்களுக்கு என்னடா எங்கள் வேலை கண்ட்ரி? ஐயோ வண்டி வெடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சிங்க நீங்கள். ஷாப் கொடு. ஷாப்பு எல்லாம் ஷாப்பு. இதுதானுக்கு ஒன்று போதும் ஐயா. இல்லைங்க, இந்த ஏரியாவில் நிறைய கார்ஸ்லாம் நிறுத்திருப்பாங்க, போய் பாட்டெல்லாம். ஏங்க இங்கே ஒரு ராயல் என்ஃபீல்டுங்க. இந்த ராயல் என்ஃபீல்டை உதச்சி தள்ளிடலாங்க. தண்ணிக்குள்ளே போயிரு. பாருங்க, நான் அப்டேட் பண்ணி விட்டுருந்தேன், அதனால நல்லா ஓடுறேன். ஐயோ ஏன்டா காரம் அப்படியே? எனக்கு ராயல் என்ஃபீல்டு வேணும்டா. அப்படியே போடா. சரி ஷீட், என்னை இப்படி பண்ணிட்டீங்களடா ஊக்கா. நல்ல கண்ணை எடுத்துக்கூடாது. ஐயோ கண்ணை பார்த்தாங்கன்னா நம்மளை போட்டு தள்ளிடுவானுங்க எல்லாரும். ஊக்கா. ஓ ஓ ஓ நம்ம வீடியோ பேர் சொல்லிடுறோங்க. நம்ம வீடியோ பேர் வந்து பிருத்துவின் வ்ளாகர். உங்களை ஏன்டா கேட்ட போட்டு போடுறீங்க? உடச்சு தள்ளிட்டு போயிடுவோம்டா. அப்புறம் நானே வருஷம் பார்த்தீங்களோ. இதாங்க வலிமை, ஒரு வலிமைங்க. இதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது. இந்த அண்ணனால தான் பண்ண முடியும். ஊக்கா எங்கே பாருங்க, பால்லாம் வச்சுக்கிறாங்க. ஓ இங்கே பாருங்க, சூப்பர் காரு. இல்லை எத்தனை சூப்பர் காசு இருக்குதுன்னு நீங்கள் கமெண்டில் போட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். பார்த்து எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல நிறுத்துகிறேன். நிறுத்தினாலும் அது மறந்து தான் போக போகுது. ஒரே நிமிஷங்க, இப்போ அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பாட்டு இருந்தாலும் நம்ம பேசாமல் அந்த ராயல் என்ஃபீல்டு ஒழுங்காக எடுத்துகிட்டே போயிருக்கணும். நாம் பண்ண தப்பு. சார் எங்கங்க எத்த காணும்? ஓ அந்த சைடா? உங்களை அடிச்சு போலீஸ்காரு பரல பேத்து போடுவேன். சரி வாங்க, புது பிறப்பு இது பிடிச்சிருக்குது பாடலாம். புது பிறப்பு இது பிடிச்சிருக்குது என்ன தருணம், கனவுல தெரிகிறதா கையா தொடணும், எது நடந்தாலும் அதை மறந்து நீ தொடரு பயணம், பொழுதுகள் நீதானே கொண்டாட்டம், ஏலோ குலேலோ ஏலேலோ குலேலோ ஏலோ குலேலோ ஏலேலோ. சுபா ஏலோ குலேலோ நிறுத்தினோடனே கண்ட்ரோல்லாம் போறியடா. அங்கே பாருங்க ஏதோ இருக்குது, என்னது கார் பிக்சர் போட்டிருக்குதே. இப்போ பார்ப்போம். கார் இறங்குடா, காரை விட்டு
இந்த சூப்பர் காரை வாட்சை தள்ளிட்டு காரலாம். இது கார் ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த ரேஸு இது ஏதோ ஜெயிச்சா காரை ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏய் உன்னை என்னடா என்ன பாரு அடிச்சு உன்னை மெயின்ல ஒதுக்கின்றா. நில்றா நில்றா நில்றா. நான் உன்னை ஏறி மேய்ச்சிடுவேன்டா. பார்த்தியா நீ ஏன் காணாம போயிட்ட? பிக் ரேஸு 2-2 வாடே. நான் போட்டு பார்க்கண்டா. நான் போகிறேன்டா. சரி ரியல் கேங்ஸ்டர். டேய் கார் பயலி போடா. பயலி கிறுக்கு மென்டல் பயிலுவா. டேய் நீல வண்டி காரா டேய் அடநாயா போடா. ஜீப்பு நான் உங்கள்கிட்ட தான் பேச மாட்டேன் தெரியும்ல. எற வண்டியா டேய் நான் தான் 3ஆவதாக போயிட்டுருக்காரங்க. தள்ளு வண்டிக்காரனுங்களா ஏன்டா இதெல்லாம் வைக்கிறீங்க? கடுப்பு ஏற்றத்துக்குனே வைக்கிறீங்களாடா. போடுவோம் டேய் ஏன்டா இப்படி டென்ஷன் பண்ணுறீங்க? ஒரு நாள் போய் முட்டிடுவானுங்க. பைக்காரா பைக்கா நல்லா வேலைப்பட்டாங்க. ஏடி தாங்க இதை ஓட்டிகிட்டு இருக்குது. ஒருத்தன் போய் முடிச்சுட்டாங்க. போடா. ஐயோ என்னாச்சு? வரமாட்டேங்குதே. போடா கார பயலே கொச்சிட்டு போயிடலானா என்னடா போடா. அவ்வானே டேய் உன்னை விட மாட்டேன்டா இன்னைக்கு. ஓர போலீஸ்கார் அவன் என்னோட வண்டியை ஓவர்டேக் பண்ணிட்டு போய் நான் அடிச்சு போல பெற்றுட்டா போலீஸ்கார். அதுதான் போலீஸ்கார் என்ன அப்படிமா போலீஸ்காரன். சரி எங்கே பாருங்க ஹெலிபேட் அப்படின்னா இந்த கேமில் ஹெலிகாப்டர் ஏங்க நம்மளை கொன்னவன் ஏரியாங்க. இல்லைங்க நான் போய் அவனை டீல் பண்ணிட்டு வரேன். இவ்வளோலாம் அவனை டீல் பண்ண முடியாது. இந்த தடவை நம்ம நல்லா ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனை வச்சுக்கலாம். போட்டு தள்ளுற. இப்போ என்கிட்ட 1,00,000 ரூபா இருக்குது. பார்த்துக்கிறேன். டேய் எத்தனை தடவை நான் அடிச்சிருப்பேன் இல்லைடா. நான் பவர்ஃபுல்லான வெப்பனை இருப்பேன். அண்ணா தம்பி டைமண்டுக்கு வச்சுருந்தீங்க எனக்கு அண்ணா என்னம்மா பண்ணுங்க போங்க. என்ன தம்பி இந்த வாமடா. 100 இந்த கண்ணெல்லாம் வேணாம். நல்லா ரைஃபிள் எடுத்துக்கலாம். ரைஃபிளில் வந்து இந்த கன்று தாங்க பவர்ஃபுல்லாக இருக்கும். 25 செலவு பண்ணாலும் பரவாயில்ல. பார்த்துக்கிறேன் நான். அவனே தம்பி போடு. வேறு லெவலாக இன்றைக்கி பண்ணுறோங்க. ஸ்பெண்டு பண்ணி 18K கொடுத்துருக்காங்கங்க. பணக்காரன் ஐயோக்கே தம்பிங்க. குதிரா என்னாச்சுடா இழப்பிடுக்குதா? அது வரைக்கும் நடந்தே போகிறோம். இங்கே பாருங்க திருட்டு போயிங்க. ஆனால் தாங்க இப்படி பண்ணுறோம். திட்டு பையனாக இருக்க முடியுதானே இப்படி பண்ணுற? வளைய போடுறா தம்பி. அந்த வளைய போடு. மேலே ஏறு. ஐயோ மறுபடியும் ஹெல்ப் இருக்குதாடா. பரவாயில்ல செல்ல குத்திப்போம். இன்றைக்கி அவனை நம்ம அடித்து பல்ல பேத்தரலாம்டா தம்பி. வாடா தம்பி பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் தாங்க என்னால் பைக் வாங்க முடியும்.
போவோம். தம்பி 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 எழுற தம்பி, அவனை பார்த்துக்கலாம் நம்ம. ஒன்றும் கவலைப்படாது. ஐயா, நீ ஒன்றும் கவலைப்படாத தம்பி, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. குதிரா தம்பி அவங்க. சரிம்மா, இப்போ நான் போயிட்டு அவனை போட்டு தள்ளுறாங்க. ஆன்றிருக்கான், அவனை போட்டு தள்ளுறான். சரி, இவனை முடித்தோடனே வீடியோ முடிச்சுக்கலாங்க. ஓடிடலாங்க நம்ம. இதாங்க நம்மளுக்கு சேஃப்டி. ஏங்க ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ஓடுறா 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 ஓடுறா. அவன் நம்மளை விட மாட்டேங்கிறாங்க. மெசேஜ் எனக்கு போனான். ஐயோ, அடிச்சிட்டானே. ஏ உதறாத மிஷனுக்குலாம் வாடா போடா. ஆர்மி ஹெலிகாப்டர் திருடிட்டு வரலாங்க. பவர்ஃபுல் வெப்பன். டேய், எனக்கு ஆர்மி ஜீப்புடா. டேய் ஆர்மி ஜீப்பு கொடுங்கடா. டேய் அதில் வெறும் பாட்டுங்க. இன்றைக்கி தாங்க ஏற்றிருக்கிறேன். ஆமாம், இங்கே ஹெலிகாப்டர் இருக்குமே, அதே இங்கே இருக்கிறவங்களாம் வெறும் பவர்ஃபுல் கட்டிங்க. எனக்கு ஒரு ஐடியா. இப்படி போய் அப்படி போயிடலாங்க. எதுக்குடா ஓடுற, சத்த குறைக்கிற? இதுக்கு ஸ்கேட் போர்டு இருக்குல்ல, அதெல்லாம் போயிடலாம் தம்பி. ஒன்றும் குழப்பக்கூடாது. அண்ணன் இருக்க பயமே தம்பி. எங்கே இங்கே ஆர்மி சைடில் இதெல்லாம் கொஞ்சம் ஜாம்பிஸ் சொல்லலாம். குதிரா இதங்க டான்ஸ். எங்கே தூக்கியாச்சுங்க ஹெலிகாப்டரா? இல்லைங்க, எப்படி வேணா சொல்லுவோம்ல. ஏன்டா இப்போ நம்ம வீடியோ முடிச்சிக்கலாங்க இதோட. சரி, வீடியோ பார்க்குறது முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முன்னாடி இல்லை, வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம ஒரே ஒரு மிஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இல்லை வேணாம். சரி, டைம் ஆகுது. எனக்கும் போய் நிறைய வேலையெல்லாம் இருக்குது, அதையும் பார்க்கணும். டேய், நீங்கள் தான் இருப்ப. என்ன டேஞ்சரு நம்ம அப்படி செத்துறாங்க. நம்ம அப்படியே ஹெலிகாப்டர்லேருந்து செத்துடலாங்க. இல்லை வேணாம், ஸ்டாப் பண்ணிடலாம்.